கவின் ரியல் எஸ்டேட் சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணனூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 மீட்டர் தான் உங்களுக்கு வரும். அந்த இடத்துல ஒரு அப்பார்ட்மெண்ட் நம்ம வந்து பார்க்க வந்துடும். இது ரீசேல் அப்பார்ட்மெண்ட்டு. நியர்லி வந்து ஒரு 10 இயர்ஸ் இருக்கும் உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்டு. அந்த இப்போ 10 இயர்ஸ்க்கு முன்னாடி கட்டுறதால கொஞ்சம் லெவல் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும். உள்ள ஃப்ளோர் லெவல் வந்து உள்ளே நடக்கும்போது கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் தான் ஒரு இதில் கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் எல்லாம் இருக்குது. உள்ளே வந்து கிரில் கேட் தான் சுத்தமாக பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ் வந்து கிரில் கேட் மாதிரி பண்ணியிருக்காங்க. பைக் பார்க்கிங், அது வந்து கார் பார்க்கிங், இது பைக் பார்க்கிங் கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு தனித்தனியாக கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் இருக்குது. உள்ளே போயிட்டு நம்ம பார்க்கலாம். நான் சொன்னது இந்த ஹைட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, இதுதான். பீரோ தான் எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்சம் எரிகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கீழே தான் போகணும். நம்ம மேலே போயிட்டு பார்க்கலாம் அப்படி இருக்குன்ட்டு. நம்ம இப்போ மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்திருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சவுத் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. இது ஆப்போசிட்டில் இன்னொரு ஃப்ளாட் இருக்குது. கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. சவுத் ஃபேஸிங் என்ட்ரன்ஸு. உள்ளே வரலாம். 783 ஸ்கொயர் ஃபீட். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால் இருக்குது. 783 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பு. 360 ஸ்கொயர் ஃபீட் வந்து யூடிஎஸ் ஹாலு. கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க்லாம் இருக்குது, கொஞ்சம் டேமேஜஸ் இருக்குது பெயிண்டிங்கில். பட் பெயிண்டிங் ஒர்க் கொஞ்சம் இருக்குது. ஒரு டிவி கபோர்டு வந்து பெருசாக பண்ணியிருக்காங்க. அதோட பில்டிங்கில் எந்த கிராக் அது மாதிரி எதுவும் டேமேஜஸ் எதுவும் கிடையாது. 10 இயர்ஸ் ஓல்டு. பாத்ரூம் வந்து காமன் பாத்ரூம் ஹாலில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கிச்சன், 2 பெட்ரூமு. பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டைப் தான் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஹாலில் காமன் பாத்ரூம். கிச்சன் வந்து போதுமான அளவு ஸ்பேஸ் வந்து இருக்குது. உள்ளவே அவங்க வந்து ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க. மேலேயே கொஞ்சம் ஸ்டோரேஜுக்கு ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமில் இந்த சைடு அவங்க வந்து பூஜை ரூமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டுத்தையுமே வந்து பால்கனி வந்து ஓப்பனாக கொடுத்துருக்காங்க. 2 பால்கனியுமே வந்து கவர் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பின்பக்கம் சேஃப்டிக்கு கிரில் கேட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு பின்னாடி பால்கனிக்கு ஓப்பன் இருக்குது. அதில் சேஃப்டிக்கு கிரில் கேட்டும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஏஜ்டு பீப்புள் இருக்கிறதுக்கு ஒரு பெட்ரூமாகவும், பக்கத்தில் வந்து இல்லை ஸ்டடி ரூமாக குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். பக்கத்தில் வந்து மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிடுறேன். செகண்ட் பெட்ரூம் நம்ம வந்து போகிறோம். உள்ள பெட்டு போட்டதுக்கப்புறம் நல்லா ஸ்பேஸ் வந்து நல்லாவே இருக்குது. இடம் அது இருக்குது உங்களுக்கு. இந்த பக்கம் வந்து வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம். மேலேயும் ஸ்டோரேஜுக்கு வந்து இடம் இருக்குது. பார்க்கலாம். இதுவும் வந்து வெஸ்டர்ன் டைப் பாத்ரூம் தான். உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப் தான் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வெஸ்டர்ன் டைப் தான். வெளியில் வந்து ஒரு நல்ல விஷயம் என்னன்னா பால்கனி வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. 2 வீட்டுக்கும் வந்து இதுலேயும் வந்து கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கமும் பெட்ரூமுக்கும் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ரோட் வியூ பாருங்கள். ட்ரைனேஜ் காமிச்ச மாதிரி இருக்குது உங்களுக்கு. மெட்ரோ வாட்டர் கனெக்ஷன் இப்போ தான் கொடுத்துருக்காங்க. ட்ரைனேஜ் இன்னும் கனெக்ஷன் கொடுக்கல. பக்கத்தில் எல்லாமே நல்ல வீடுகளுக்கு கூட ஒரு ஏரியா. பக்கத்தில் ஒரு சர்ச் வந்து பக்கத்துலேயே இருக்கும் உங்களுக்கு. கிறிஸ்டியன்ஸுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. தேவைப்படுறோம் வந்து கூப்பிடுங்க. ப்ரைஸ் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா 35 lakh கோட் பண்ணுறாங்க. நெகோசியேஷன் இருக்குது கண்டிப்பாக. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கலாம். தேங்க்யூ.